So hey guys, welcome to AMDvlogs. So இந்த vlogல நம்ம என்ன பார்க்க போறோம்னா IQOO Z9s Pro ஓட ஒரு குயிக் அன்பாக்சிங் ரிவ்யூங்க. உங்க பட்ஜெட் ஒரு 20 to 25,000 குள்ள இருக்கா? அந்த ரேஞ்சில நீங்க ஒரு நல்ல மொபைல் தேடிட்டு இருக்கீங்களா? So this video specially made for you guys. So without any delay வாங்க அன்பாக்ஸ் பண்ணலாம். இந்த மொபைல் நான் எங்கே வாங்கியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா அமேசானில் பை பண்ணியிருந்தேன். இதோட ப்ரைஸ் 27,000ங்க. வித் ஆல் கார்டு ஆஃபர்ஸ் நான் 23,000க்கு வாங்கியிருந்தேங்க. அந்த ப்ரைஸ்க்கு இது ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா டெஃபினெட்லாங்க. பிகாஸ் ஸ்பெக்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா இட்ஸ் எ ரியலி குட் மொபைல். ஸோ இந்த ஸ்பெசிஃபிகேஷன் எந்த செக்மெண்ட்டில் வேறு எந்த மொபைல்லையும் இல்லைங்க. ஸோ பேசிக்காக மொபைல் 2 கலரில் வருது, ஒயிட் அண்ட் தென் ஆரஞ்சு. ஸோ நான் வாங்கினது ஒயிட் கலருங்க. அன்பாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்மக்கிட்ட ஒரு மொபைல் அண்ட் தென் ஒரு டிபியூ கேஸுங்க. அது ஒரு குட் குவாலிட்டி கேஸுங்க, ரொம்ப சீப்பாலாம் இல்லை. இப்போ வர மொபைலில் சார்ஜரே வரதில்லை, கேஸ் தருது, இட்ஸ் ரியலி குட் ஒன்ங்க. சம் புக்லெட்ஸ் அண்ட் தென் நம்மளுக்கு டைப் ஏ டு டைப் சி சார்ஜிங் கேபிள் ஒன்று ப்ரொவைட் பண்ணுறாங்க. சிம் எஜெக்டிங் டூலும் நம்மளுக்கு பாக்ஸ்லேயே வந்துடுது. சார்ஜர் பார்த்தீங்கன்னா இது விவோவோட ஃப்ளாஷ் சார்ஜர் விச் சப்போர்ட்ஸ் அப் டு 80 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங்க. அண்ட் தென் நம்ம மொபைலை வந்து அன்ராப் பண்ணிடலாம். மீன்வேல் இதோட கீ ஃபியூச்சர்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். இதில் வந்து ஸ்னாப்ட்ராகன் 7th gen ப்ராசஸர் யூஸ் பண்ணியிருக்காங்க. லிக்விட் கூலிங் சிஸ்டமும் இருக்குது, எஸ்பெஷல் ஃபார் கேமிங் பர்பஸ். அண்ட் தென் டிஸ்பிளே வைஸ் பார்த்தீங்கன்னா இது ஒரு சூப்பர் AMOLED 3D கர்வ்ட் ஹெச்எஸ் டிஸ்பிளே. பீக் பிரைட்னஸ் 4500 nits, 120 Hz ரிஃப்ரெஷிங் ரேட்ஸ் வரைக்கும் சப்போர்ட் பண்ணோம். HDR10+ சப்போர்ட்டும் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சோனியோட IMX883 சென்சார் யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் தென் 5500 mAh பேட்ரி கூட 80 watts ஃபாஸ்ட் சார்ஜிங் நம்மளுக்கு வந்தது. ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா இட்ஸ் ரியலி குட் மொபைலுங்க ஸ்பெக்ஸ் வைஸ். ஸோ ரியல் டைமில் இது யூஸ் பண்ண எப்படி இருக்குது, இந்த மொபைல் இந்த ப்ரைஸ்க்கு வாங்கலாமா வேணாமா அப்படின்ற ஒரு கிளியரான அண்ட் தென் ஒரு டீட்டெயில்டு ரிவ்யூ வீடியோ என் சேனலில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அன்டில் தட் ஸ்டே கனெக்டட், டேக் கேர், பை பாய்.